எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று தரும். ஆனால் அந்த செலவும் கூட நல்ல கலந்து. இப்போ கிளம்புல படிக்க சிங்கப்பூர் ஐடியாக்களுக்கு அப்படி போயிட்டு கூட நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடாலாம் எங்கிற வைத்தியர்கள் கணக்கு கனடாலாம் கொஞ்சம் கஷ்டம். நான் ஐடி தான். நான் ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்ச். நான் 57 வயதில் 57 இயர்ஸ். நான் சாஃப்ட்வேர் போட்டு கிடக்கு பார்க்குறது எல்லாம் .NET சீரீஸ். அப்படி இப்போதான் யோசிச்சு நான் இந்தியாவில் வரணும். எல்லாம் நானும் பாஞ்சிட்டு விடாங்க. நல்ல நல்ல இப்போ இருக்கிறாங்க. நான் கொண்டு தான் இருக்கிறேன். நான் கொழும்பு போய் 45 வருஷம். வைஃபில் ஒரு அவங்க போய் 37 வருஷம். என்னிடம் ஊரல் பிள்ளைகளுக்கு முன் விடுங்க. தம்பி கடை ஒன்று முன்னே நான் போயிட்டு கொஞ்சம் சாப்பிட மடிமா ஓடும். போமத்தை மட்டும் குட்டி குட்டி தான். 6 குட்டி. அங்கேயே போயோ அது பேர் இதில் இருக்கு. இதில் போயிடலாம் கூட்டிக்கலாம். வாங்க ஃபுல்லாங்கடி அப்போ சரி ஏப்பா ஃபுல்லாங்கடா வேற மாதிரி நிற்குமா கண்ணடியா நிற்காத நிற்கிறேன். ஓ எடுத்தாங்க எடுத்துருவாங்க. சரியா சரி. எக்ஸாம் ஓ காசு நாங்கள் ஆன்லைனில் வச்சுக்கணும். மாற்றி ஏடிஎம் பேல் செய்யறடா. அங்க வயசு அவர் விடுப்போம். அங்க விடுப்போம் வேறடி இதில் விடுப்போம். இதை வாய்க்க போறியா? லைட் அடிக்குமா? சொல்லு சொல்லு. நீ என்னடா மைக் வருதுடா. ஹே காய்ஸ், இப்போ சிஇஓ இப்போ அத்லெட் ஒரு இன்டர்நேஷனல் அத்லெட்டுங்களோட இருக்கிறார் கூட. ஒரு மைக்கை கலந்துட்டா. என்னடா மைக் கலந்துட்டாரு? என்னடா மைக்கை கலந்து தெரியாமல் இருக்குடா. ஒரு கையில் வச்சிருப்போம். காய்ஸ் ட்ரெயினில் சவுண்ட் சரியாக கேட்க மாட்டேது தெரியல. அப்போ என்ன சென்டர் ஸ்குவாட் ஆகுது? சென்டர் ஸ்குவாட் ஆகுது. அப்போ என்னடா எம்பி ஸ்குவாட் மாதிரி. நல்ல ஸ்குவாட் இல்லை. அந்த ஒன்று சொல்லுவான் தெரியுமா? என்ன டீ கடைக்காரண்ணே அவர் வந்தாருன்னா டீ கடைக்காரண்ணே என்னப்பா அவர் வந்து கேட்டாருன்னா கலெக்டர் ஆபீசருக்கு போயிருக்கேன்னு சொல்லு. யாரு வந்து கேட்டா? அட யாரு கேட்க மாட்டாங்கடா. நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு. என்ன காய்ஸ் நாங்கள் பெரிய பிளானிங்கில் இருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடாது. ஜெஃப்னா காய்ஸ் பேக் டு கொழும்பு. இதெல்லாம் கட் பண்ணி நாங்கள் வாய்ஸ் கொடுப்போம். ரைட்டா நீட்டாக செய்கிறோம். ஒரு 8 மினிட்ஸ்க்குள்ள சிறப்பான உலகம் மட்டும் காட்டாத. காட்டுறதுக்கு இல்லை. நல்ல கதையா இருக்கு. அப்படி ஒரு ஷாட் எடுத்து பாரு. தேர்ட் பின்பக்கமா? முன்பக்கம் தேவையில்லை. கதவை வடிவ திறக்கணுமா? சரியா நடந்து போப்பா. பொறப்பா வாரு. நீ பார்க்கணுமா?
சரி சரி இதான் கோத்தவா ஸ்ரீலங்கா சி என்ன போடக்கூடாது எங்களை காட்டுற அப்படியே வச்சு வேலையே இதான் சரி சரி இதெல்லாம் அதுவும் நல்லா இருக்கு கொஞ்சம் ஐடியா நான் இங்கோட்டே ஆக்ஷன் விக்ரம் மியூசிக் அலெக்சா விக்ரம் மியூசிக் அப்படியே உள்ள நீ தானே போகணும் இது கிளிக் பண்றது அப்படி தானே ஒரு அப்படியே நின்று வரணும் இந்த கிங் காங் ட்ரெய்லர் ஓடிக்கிட்டு இருக்கு பங்குதாப்பா ரேஞ்சை காணாது ஃபோக்கஸ் பண்ணு இப்படி எடுத்துட்டு எடுத்தா தான் நல்லா இருக்கு நீ அப்படி ஆங்கிள் தானே ஃபஸ்ட்டு மட்டும் ரெடி பண்ணும் போல இருக்கு அப்படியே ஃப்ரண்ட் கேமராக்கு மாற்றிட்டு எடுத்துட்டு போகணும் அப்படி கேமரா மாற்றி எடுத்துட்டு போகணும் நல்லா இருக்கு சரி எடுப்பேன் நீ முன்னு போய்க்கணும் இல்லாட்டி என்னட்ரா நான் போய் கதவு இருக்குது இப்படியே இது அதான் கொய்யா ஓகே இருக்கு எந்த பக்கம் நான் எடுக்கிறேன் எத்தனை பேருக்கு ஐயோ இன்னும் தெரியுது ஏய் ஒரு அப்படியே திருப்பி அவங்க பிடிச்சிட்டு 3900 பழசு பழைய இருக்கு இல்லையா பழசு 700 ரூபா இது 3 பேருக்கு 3900 காய்ஸ் ஓகே அழுத்திடுவோமா வா வந்து அழுத்து
காண்டு ரெட்டா லைட்டிங் வேற கொஞ்சம் மில்ல இருக்குங்களா சிரிக்கிற ஒன்று எடுக்கிறேன் இல்ல இல்ல சத்த ஆனா உள்ளுக்கு போயிடா சொல்றாடாப்பா என்னடா கேமரா வந்துருக்கீங்க இந்த வாழ்க்கை காட்டும் போது ஏய் நாங்க ஒரோட்டை போட்டு பிரியா எல்லாம் உங்களுக்கு மாங்குளம் வா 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 ஹலோ இந்த மைக் guys, now I'm in the apartment. This is our apartment. சொல்லு எப்படி சாப்பிடும் நாங்கள் ரொட்டி சாப்பிட போகிறோம் சரியா ரொட்டி எப்படி சாப்பிட முடியாது இப்படி பிரிக்கணும் சரியா இப்படி ரெண்டாக பிரிக்கணும்
அப்புறம் இது ரெண்டு இதே நண்டா பிரிக்கணும் இல்லையா? அப்புறம் இதே நண்டா பிரிக்கணும் இல்லையா? அப்புறம் மெதுவாக போனோம் அவன் गाइस अपार्टमेंट है वाओ वेल साइड बिजनेस நெல் வந்து குளிர்ச்சியா இருக்கு பைக் என்ன போதும் ஓடி காட்டுவோம் பைக் இந்த பக்கம் செக் தான் நம்மள வெயிட்டராக वाओ ஓ அதான் அப்புறம் இதெல்லாம் வேர் இல்லையா எங்க இருக்கு என்னோட சீட் எங்க இருக்கு ഇന്നലെ പാട്ട് വരാതെ too many people. Wow, இடத்துக்கு போ. இதுக்குள்ள வர மாட்டாங்க நான் சொல்றேன். இது புக்கிங் இதுக்கு வர மாட்டாங்க. இதோட அபார்ட்மெண்ட்.
Halo, lebih ஏதாச்சும் வரலாம் தானே ஆனால் முடியல நிற்குதா இங்கே வஞ்ச வேறு சொல்லிட்டு அன்றாபுரம் ரயில்வே ஸ்டேஷனா மொழிக்குள்ளேயே நான் வா அவங்க முன்னாடி வந்துருவாங்க நாங்கள் ஏறுவோம் எல்லாரும் மொழியில் வேண்டாம் அவங்களுக்கே தொங்கி ஏறிடுவாங்க நாங்கள் வெளில போடுவோம் வாசல் அவன் ஓடி வந்து ஏறிடுவாங்க வாடா இவன் இங்கே போனவனு தெரியும் எந்த விட இருக்கா Wow, tadi boy. Ukur lah, video lah kita. Adi pa. Ada marwadi jalan pa. Oh, marwadi jalan pa. Ada goal hai. Colombo to. Oh, nabi baat nahi. Asli ye na. Na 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 mudi. Na. Indo. Panadu baat avara. Ada black gas. ஒருடே இதுல நாங்க லைட் தான் எல்லாம் லைட் இல்லடி எங்கட அன்றாவே ஒன்னு இருக்கு என்னடா அவரு வீட்டு தோட்டம் மாதிரி வந்துட்டு வாடா வாப்பா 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 லைட் இப்போ வந்து Oh, wow! This buddy, somewhere. Here, ready? Varam. Devam வாழ்வது எங்கே? எடுத்து போடாத. அதான் இல்லை. அவனுக்கு Oh wow, நல்லா இருக்கு. பட் அடிச்சு கேளுமாடா. இருக்கேனே. நான் லைவ் பார்த்தேன். ஸ்பீடா ஓடுதுடா டே அதை வந்து பேசணும் அதுக்குள்ளே போவாங்க அதான் தள்ளி கொண்டு இடத்துல லைட் அடிக்கணும் மேலே காட்டணும் முடியாது புக் பண்ணுறது மட்டும்தானே சரி இதில் எடுத்துருண்டா நீ எங்களை எங்களை எனக்கு எங்களை எடு வேறு பார்க்குறாங்கன்னு பார்ப்போமா காய்ஸ் கேமரா எடுக்காது பள்ளி யாரை பார்க்குறீங்கன்னா காட்டுறேன் உங்களுக்கு தான் அப்படி புக்கை ஆகி கொண்டு வந்தது 2 பேர் போயிட்டாங்க எங்கே அவ்வளோ நம்மளா இருக்குது
நம்ம அடுத்ததான் வந்து நிற்கும். ரசிக்காமல ருசிக்காமல ரசிக்கிறாங்க ருசிக்காமல அதுக்கு ஒருத்தர் பாடு பண்ணிட்டு அப்படி நீங்க நடக்குது ஒரு வாக்கியம் பண்ணல எடுத்துக்க வலை பண்ணி தான் இப்படி இந்த இடத்துக்கு வந்து நாலு மணிக்கு வேலை இருக்காண்டா உங்க கொழும்புக்கு இல்லையா போல எப்படி வித்த காட்டுனா நிக்கிறானா வித்த காட்டுனா நிக்கிறான் யார் விழுந்த தெரியா கொண்டு விழுந்து நாலுல ஒரு விக்கெட் போயிருக்கு. முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோத்தேனே ஏய் ஹைவே அப்படியே வச்சிடா அந்த கார் எடுப்போம். வந்துட்டோம் மாஞ்சா போக முடியாங்களா போடா அப்படியாக்கா டாக்காது எப்படி இருக்கு யார் எல்லாரும் சாப்பாடு என்ன குடிச்சது என்னது அவன் அதில் இருக்க போறான் அவன் மட்டும் கேட்டான் கூடையில கிடந்தது அள்ளிட்டு போட்டோம் என்னடா இப்படி நல்ல மனுஷங்களா இருக்கிறாங்கடா இந்த காலத்துல. சும்மா பசி பொறு
நீ சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் தான் இதே டாலிட்டு வந்து நீ நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை train travel is going. So this one you hold. Okay, you tell. You both. This both. That's okay. That will flip. Video will flip. Okay. லைட் அடிக்குது. It's okay. Decline. He is the guy. இல்ல ஒண்ணு இல்ல. No. எடுக்கிறவரை கட் பண்ணிக்கிறேன். வீடியோல நீங்க சிரிக்கிறவங்க. It's the last part of the video. Video will be flip. Okay. இது வீடியோ. It's a whatever it is you say. It's enough. இது வீடியோ. சரி சிரிக்கிறேன். It's okay. If you laugh at that's enough. Whatever you do. It's okay. Bagona. சரி எடுத்துட்டேன். Thank you. This is the very longest travel in our. Bye. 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 What exam? Final year exam, okay? I want. என்ன முட்டி? வெளிய இருக்கு. SV அங்க வா. Subdiya. Campus okay. Hey, no. நிக்குதானே bro. நிக்குதானே bro, நிக்காதா? நிக்குமாம். கடல் நல்லா இருக்கு. அக்காக்கள் ஒரு கைதி போவாங்க. கடல் நல்லா இருக்கு பாரு. Bro, it's a vlog bro. Bye. It's a vlog, okay? YouTube. Sent Vaira. Yes, Sent Vaira. 11k subscribers. 11k. SCNTHBYRA. SENTH. Bye. அங்க வர. அம்மா எந்திரி ரெயின்போ போறாங்க போ. Hey. Hey. ஏய் இப்படி ஒரு இடத்துல ஆடா இப்படி ஒரு இடத்துல முடிக்க வச்ச வேற உண்ட பிளானா வேற லெவலா தெரிய மாட்டேங்கிறேன் வீடியோ தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்ன யூடியூபர் ஓமரா என்ன நிறைய தான் வெச்சிக்கா போடா गाइस இவரா இந்த பீச் லொகேஷன்ல எங்கட இன்னത്തെ லேண்டிங்க மாத்திக்கிறேன் பேரு சொல்றா திவாகர் ஏதாச்சும் சேனல்ல லிங்க் இருந்தா சொல்லு நாங்க கமெண்ட்ல விட்டுறேன் டிஸ்கிரிப்ஷன்ல அப்படி என்ன சேர்ந்து அடிச்சோட வீடியோ எடுத்தா இருக்கு வேற லெவல்ரா எந்த வீடியோ இருக்கா அவன் தம்ப்நெயில் இருப்பார் பாத்துக்கோ
வேற லெவல் காய்ஸ். டேய் இது விடியமா இருந்தா தெரியும். ஓகே சார். மழை வர போகுது. மழை வர போகுது. காய்ஸ் வரண்டா இந்திய சீக் பாருங்க guys. The seaside. Here is always our CEO here. Always busy man is a busy man. Bambalapitiya. என்ன மாதிரி லைட்டிங் உள்ளவா ஓடி வா பேக்கில் வா கட் பண்ண ஒரு வாட்ஸே ஓகே எப்படி பில்டிங் கட்டுறாரு அந்த பக்கம் விளங்கு அது ஆஃப்லைன் ஆட்டோமேட்டிக் ஆஃப்லைன் ஆயிரும் ரெண்டு கனெக்டில் ஓகே வேறு லெவல் அதான் கோல் எடுத்தாரு எனக்கு சாப்பிட கட்டிக்கிட்டு இல்லை இதுக்கு நான் பண்ண முடிச்சுட்டு வர்றதா சாப்பிட கட்டிக்கிட்டு வர மாதிரி அதான் அடுத்த நாள் சென்ட் பண்ணி விடுவோம்
அண்ணா நீங்க கிட்டு வாங்க அண்ணன் பதிலே சொல்ல மாட்டேன். கிண்டு பாதி கிறிஸ்டியன் பாதி கலந்து செய்த கலவைதான் எந்த ராமா. I said I got this, I'm on it. Give me 5 years and I got what I wanted. I'ma go ahead and finish all that I started. I'ma go ahead and get it all uncharted. I can make this place go. Diesel line, இது petrol line. அப்ப இடையெல்லாம் சொருவுனா சட்டை வரா இல்லையா இன்னே போட்டுருவாங்க. இந்த மோடி ஜெயிக்கல அப்புறம் மோடி ஜெயிக்கிட்டாங்க பஸ்ல போல எல்லாரும் கடவுளே. அவன் கப்பலே வந்து என்னடா இது I don't even know what else to say. Let that 808 right out though. Yeah. அட உங்க போய் கொண்டிருக்கல ராமா. இந்த ஸ்டோரியில இல்ல. அண்ணா இவன் ஒரு கராக்கி விட்டுட்டு போவோம். இதுல சொல்லு நீங்க தான்ற அளவு வர என்ன செய்வோம். சாப்பாடு செய்யலாம் இருக்கலாம். ட்ரெயின் சரியா நேரம் எடுத்துட்டாங்க. கொஞ்சம் சுலா போகும் அப்படியே உங்களை அனுப்பி விட்டு நாங்கள் போயிடும். ஹலோ உண்ட காசு இப்போ இருக்கு மாட்டேன் நான் கூட தருவேன். என்னடா ஒன்லைனில் இருக்குடா ஒன்றும் பேச்சு என்னடா. சரி ஒரு 3 நிமிஷம் நிமிங்களா டப்பண்டு வந்துடும். கொத்து ரைஸ் தான் இருக்கு. ப்ரைஸில் 2 வேண்டு ஏதோ 10 பேகம் வேணும். 2 ரைஸ் வேணும். ஓ என்ன 2 கொத்து வேணும். 2 கொத்து வேணும். அப்படி இருக்கா? அப்போ ஒரு ரைஸ் வேணும். ஒரு ரைஸ் வேணும். தனு கூட
அதான் இல்லாட்டி ஒரு ஃபுல் ரைஸ் ஒரு ஃபுல் ரைஸ் காணும் உனக்கு தானே இருக்கும் நான் சாப்பிடும் பேஜ் என்ன சாப்பாடு வந்து இப்போ 800 900 எவ்வளோ 800 900 செட்மான விலை குறவு ஃப்ரை பண்ணி அப்புறம் ஃப்ரை பண்ணி கொடுக்குறது 900 850 கடவுளே நாங்கள் இப்போ 2 மாதம் அங்கே இல்லை லீவில் அங்கே தான் நின்றது 2 மாதமா இல்லை 2 மாதம் ஒரு டெய்லி ஒவ்வொரு நாளும் போடும் ஐயோ கடவுளே இன்னைக்கு இந்த கடையில் சாப்பிட்றேன் நாளைக்கு அந்த கடையில் சாப்பிட்றது ஒரு 100 ரூபா கூட கொடுத்தா நாடு திரும்புகிற மாதிரி இல்லை இன்னும் கீழே தான் போய் கொண்டு இருக்கு அதான் அதான் இந்த கிழமையில தான் உங்களுக்கு அவசரமாக யாழ்ப்பாணத்துக்கு போவேன் டீசலில் பெட்ரோலில் டீசலில் நானும் 2 நாள் போலிங்லேருந்து இன்றைக்கு அடிச்சிருக்கேன் இன்றைக்கு போன 8 நாள் ஆகும். நீங்கள் சொந்த இப்போ எங்கே இருக்கிறீங்க நான் அதுக்கப்புறம் மாலவேல தான் மாலவேல தானா ஓகே மாலவே எங்கள் பின்னுக்கு எந்த பக்கம் மாலவே அப்புறம் பத்ரம் செட்டு போலியும் இருந்துச்சு அங்கே ஓகே இப்போ அவர் பார்த்துருக்கு ஒரு 10 நிமிஷம் இருங்க 10 நிமிஷம் அங்கே போய் ட்ராப் பண்ணியாச்சும் வந்தாச்சு கட்டி தான் நிற்கிறேன் ஓகே த்ரீடி மாதிரி இருக்கு சாப்பிட சரியா ஓ நான் எவ்வளோ ரைஸ் சொன்னீங்க சொல்லுவாங்க நான் அதில் தான் கட்டுறது அதில் மலி வெங்களுக்கு தருவான் இதுக்கு ஐடி கார்டு இப்பினி ஐடி கார்டு கதையெல்லாம் இல்லை போ அதில் என்ன உள்ளூர் ஊற்றி பாருடா ஐயோ பீச்சா காட்ட இப்போ டவுல் இல்லை வரும் பீச்சா காட்டு கூட்டம் இவ்வளவு சொல்லி சரி அது உண்டே இப்படி நாளைக்கு வரும் பிரச்சனை இல்லை 7 மட்டும் பீஸா பண்ணி சாப்பிடலாம் பின்ன வரியா இதான் தெளிவாக வீடியோட சொல்லி இன்னைக்கு தனியாக காசு முகல மாறி இருக்குன்னு ஒரு வீடியோ வந்தோம் ஆனால் உங்களோட இதில் வந்தெல்லாம் நீங்கள் வீடியோவில் வருவீங்க நான் ஒரு vlog சேனல் என்ன யூடியூப் 11K சப்ஸ்கிரைபர் இருக்கணும் இப்போ யூடியூப் சேனல்லையா 11K மீன்ஸ் 11,000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும் இப்போ பூச்சிடி முன்பு அவ்வளோ அது பூசிடிக்கணும் பூச்சிடி முன்பு இந்த பலகை ரைட் ஐயா பார்த்து நான் பார்த்தேன் இதுக்கு அடுத்து பக்கத்துல இதுக்கு அடுத்து அந்த முன்னுக்கு இந்த இது சொன்னேன் தானே வந்து பிடிக்க மாட்டேன் எந்த இதில் டேனிக் கண்டிக்க மாவட்டம் ஏன் கரண்ட் இல்லையோ கரண்ட் இல்லையோ லைட்டு நிப்பாடு இதான் ஆர்டி பேக் ஒன்று மேலே இருக்கு இங்கேயா
மொளை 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 சரியாண்ணா சந்தோஷமா என்ன பண்ண ஓகேயா எவ்வளோ எவ்வளோ எடுத்து நீ அண்ணா எவ்வளோ எடுத்து விடு விடு என்னென்னு வருவா நீ நாளையும் இந்த முறை பிடித்த பிந்தி வர போறாங்க நாளையும் பேர்த்தே மாதிரி பிற வேண்டு தனு செஞ்சுட்டாங்க வந்தோடனே மழை Is 12 hours, no, 10 to 10. It's more than 12 hours, guys. It's more than 12 hours, dude. I want to go to work.